ஹாய் நண்பர்களே! எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. சண்டே எப்பயுமே ஜாலியா கொஞ்ச நேரம் தூங்கணுமா, எழுந்து கிளம்பணுமா, எங்கேயாவது சுத்தி பார்த்தோமா அப்படிதான் இருக்கும். ஆனா, இன்னைக்கு காலையிலேயே நல்ல மழை. காலையில எழுந்தவுடனே ஒரு ஹெல்த்தி மிக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு, டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல மழை பெஞ்சுட்டு இருந்துச்சு. அ இன்னைக்கு டூரிசம் வரவங்க வந்து பிளான் வந்து நீங்க ட்ரெயின் உங்களுக்கு ஓகேனா நீங்க தாராளமா வரலாம். இல்லன்றவங்க வந்து கேன்சல் பண்ணிடுங்க. ஏன்னா, இன்னைக்கு மழை பெஞ்சதுக்கான தாக்கம் வந்து நாளைக்கும் இருக்கும். நீங்க இன்னைக்கும், நாளைக்கும் கொஞ்சம் வந்து தள்ளி போடுங்க. ஏன்னா, அப்பதான் உங்களுக்கு சுத்தி பார்க்கறதுக்கு வந்து நல்லாவே இருக்கும். வந்திருந்தீங்கன்னா, சேஃபா இருந்துட்டு சேஃபா போங்க. பாய் நண்பர்களே!